வீவர்ஸ், வெல்கம் டு டிஎன் ஃபுட் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் குக்கு வித் கோமாளி ஃபேம் அஸ்வின் செஞ்ச டாக்கோ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் வித்தியாசமாக சேப்பக்கிழங்கு மஞ்சள் பூசணிக்காய் வச்சு தான் செஞ்சுருக்காங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சேப்பக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை ஒரு குக்கரில் சேர்த்து அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஒரு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இதோட தோல்லாம் நல்லா உரிச்சிட்டு இதை நல்லா குளிர்ந்த தண்ணியில் ஒரு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம இதை நல்லா கையாலே மசிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்கணும். இப்போ மசிச்சு எடுத்து இந்த சேப்பக்கிழங்கை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது கூடவே 1 கப் அளவுக்கு மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு இது கூட ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இது எதுக்குன்னா மாவு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை ஒரு 30 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இப்போ நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா பொடி பொடியாக நறுக்கி எடுத்துடலாம். இதை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு தான் நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஆட் பண்ணிக்கிட்டு இது ஒரு 15 நிமிஷம் நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். இது வேகிற டைமில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த சேப்பக்கிழங்கு மாவை நம்ம சப்பாத்தி மாதிரி நல்லா பரத்தி எடுத்துக்கலாம். இது மாதிரி மாவு போட்டே பரத்துங்க, அப்போ தான் ஒட்டாமல் நல்லா வரும். கரெக்டான ரவுண்ட் ஷேப்பில் தான் வரணும்னு இல்லை, உங்களுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி பண்ணுங்கள். நம்ம கடைசியில் இந்த மாதிரி ஒரு மூடி வச்சு கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் டாக்கோ ஷீட்ஸ் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்சுருக்க இந்த மஞ்சள் பூசணிக்காவை பார்க்கலாம். ரொம்பவே நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கணும். இப்போ இதை நம்ம ஸ்டஃபிங்க்கு மசாலா சேர்த்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் நல்லா உருகினதுக்கப்புறம் இது கூட ஒரு 3 பல்லு பூண்டு நல்லா பொடியான இருக்கிறது சேர்த்து பொன்னிறமாகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நம்ம மசிச்சு வச்சுருக்கிற இந்த மஞ்சள் பூசணிக்காவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு நல்ல வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் வச்சா போதும். பாருங்கள், ரொம்ப சூப்பராகவே நம்ம ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற இந்த டாக்கோ ஷீட்டை ஒரு 70% அளவுக்கு வேகிற அளவுக்கு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு டோஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இதையும் தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம டாப்பிங்ஸ் ரெடி பண்ணலாம். அஸ்வின் டாப்பிங்ஸ்க்கு இந்த மாதிரி அவுல் எண்ணெயில் பொரிச்சு தான் எடுத்திருப்பாங்க. ஸோ இதுக்கு ரீக்ரியேஷன் ரெசிபிங்கிறதுனால அதே மாதிரி நம்மளும் அவுளை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நம்ம டாப்பிங்ஸ்க்கு என்னென்னு எடுத்துருக்கோன்னா குக்கும்பர், டொமேட்டோ, ஆனியன், அப்புறம் இந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற போஹா, இதெல்லாம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதை நம்ம இந்த மாதிரி ஸ்டஃபிங்க்கு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த மஞ்சள் பூசணிக்காவோட ஸ்டஃபிங்கும் சேர்த்துக்கலாம். இதை அழகாக இந்த மாதிரி மடித்து விட்டுக்கலாம். பாருங்கள்,
இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து மடித்து விட்டுக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த டேக்கோவை ஒரு தவாவில் போட்டு ஒரு 2 நிமிஷம் டோஸ்ட் பண்ணி எடுக்கணும். இது ஏன் நம்ம எகைன் டோஸ்ட் பண்ணுறோன்னா அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். பாருங்கள், நல்லா ப்ரௌனிஷாக கிறிஸ்பியாகவே நம்ம டேக்கோ ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான ரெசிபியும் கூட. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரைட்டாக ஸ்டிஃபாக நிற்கிதுன்னு. இப்போது இது கூட நம்ம டாப்பிங்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேக்கோ ரெசிபி நம்ம செஞ்சு எடுத்தாச்சு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.